ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் 65 செய்கிறதுக்கு 1.5 கிலோ சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி அலசி எடுத்து வச்சுக்கோங்க. பெரிய பூண்டு, 10 சின்ன வெங்காயம், கொஞ்சம் போல் இஞ்சி, 1 ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் போல் பெருஞ்சீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்து பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அரைச்ச விழுதில் ஒரு பகுதி போட்டு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி 3 ஸ்பூன் சில்லி பவுடர், 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 ஸ்பூன் கடலை மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் இந்த போன்லெஸ் சிக்கனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1/4 மணி நேரம் தனியாக வச்சுருங்க. மீதமுள்ள விழுதை சேர்த்து போன்டு சிக்கனை போட்டு இதே ப்ரொசீஜரை செஞ்சு அதையும் ஒரு 1/4 மணி நேரம் தனியாக வச்சுருங்க. இப்போ போன்லெஸ் சிக்கன், போன் சிக்கன் ரெண்டுமே ரெடி. இதை தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ சுவையான சிக்கன் 65 5 நிமிடத்தில் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அத்தை செஞ்ச மெத்தடு வித்தியாசமான சுவையில் ரொம்ப அருமையாக இருந்தது. மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் என்னோட யெகோவா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.